ஹாய் ஹலோ ஸ்மைல் ப்ளீஸ் வீவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி டெய்லி ட்ரிவியா. 2000 ரூபாய் நோட்டு இனிமே செல்லாதான் அப்படின்னு நிறைய பேர் நிறைய இடத்துல கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து நம்பிடாதீங்க. 2000 நோட்டை புதுசா அடிக்க மாட்டோம் அப்படின்னு தான் பேங்க் சொன்னாங்களே தவிர 2000 ரூபாய் நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்லல. கையில இருக்கிற 2000 ரூபாய் நோட்டு நிச்சயமா செல்லும். தண்ணியோடைய நிலைமை பல இடங்கள்ல ரொம்ப கேவலமாகிக்கிட்டே வருது. அதனால தான் நம்ம வீட்டில் வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி வச்சிருப்போம். அதை வீட்டில் தானே யூஸ் பண்ண முடியும். அதுக்காக போற இடங்கள்லாம் தூக்கிட்டு அலைய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்காகவே லார்க் பியூரிஃபையர் வாட்டர் பாட்டில் வந்திருக்கு. இதை நீங்க யூஎஸ்பி கேபிள் மூலமா சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம். வாட்டர் பியூரிஃபையும் பண்ணும், வாட்டர் கேனை சுத்தமும் பண்ணும். ஸோ வாட்டர் பாட்டிலே பியூரிஃபையர் வந்ததால நீங்க போற இடத்துக்குலாம் கண்டிப்பா தூக்கிட்டு போகலாம். ஸ்மார்ட் குக்கர் சந்தைக்கு வந்தாச்சு. அதாவது உள்ள வேகிறது காயா கரியான்றதை பொறுத்த அதுக்கு வேண்டிய தனித்தனி வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணுதான். இதுக்குன்னே சென்சார் பொருத்தப்பட்டிருக்குதான். செம்ம இல்ல? சில பேர் பாத்தீங்கன்னா கொரட்டை விட்டே கொல்லுவாங்க. அவங்களாலே வீட்டுல இருக்கிற எல்லாரோடைய தூக்கமும் கெட்டு போகும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் நேரா மேல் நோக்கி பார்த்து தூங்கினாருன்னா அவருக்கு கொரட்டை வரும். கொஞ்சம் சைடா ஒரு கிழிச்சு படுத்தாருன்னா அவருக்கு அவ்வளவும் கொரட்டை வராது. அதுக்காக நம்ம ஒவ்வொரு தடவையும் தூக்கத்திலேருந்து ஏஞ்சி ஹே ஒரு கிழிச்சு படு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்காகவே ஒரு சின்ன ஸ்னோர் வைப்ரேட்டர் மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதாவது அந்த கருவியை நீங்க வாங்கி நெத்தில ஒட்டிக்கணும். ஒருவேளை நேரா படுத்துட்டு தூங்குறவங்க கொரட்டை விட்டா அது வைப்ரேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க ஒரு கிழிச்சு படுக்காத வரைக்கும் அது வைப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். எப்ப சைடா படுக்கிறீங்களோ அப்பதான் நிற்கும். ஒன்னும் இல்ல, நீங்க பேக் பட்டன் கொடுத்து வெளியில போலாம் தான் சொல்ல வந்தேன். சும்மா எது சொன்னாலும் வாவ். டியர் வியூவர்ஸ், இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. ரெட் கலர்ல தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க.